ஒரே நிமிஷம் வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. நம்ம சேனலில் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன்றத மட்டும் பாருங்கள், விவசாயத்தை பற்றி மட்டுமே. ஆனால் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபையும் பார்த்துக்குங்க. அதாவது ஒரு பொண்ணு ரீல்ஸ் பண்ணி போட்டால் அதுக்கு லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபும் கோடிக்கணக்கில் வியூஸும் வருது. ஆனால் நம்ம உயிரை காக்கிற விவசாயத்தை பற்றி போடுறோம், சப்ஸ்கிரைபே வரல. பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க மறந்துடாதீங்க. மக்கள் எல்லாரும் சொல்கிறீங்க விவசாயம் அழிஞ்சிட்டு வருதுன்னு. இந்த மாதிரி விவசாயம் பண்ணாத, விவசாயம் பண்ணுறவங்களையும் மோட்டிவேஷனல் பண்ணாமல் இருந்தால் விவசாயம் அழியாமல் என்னதான் பண்ணும் நீங்களே சொல்லுங்கள். முதலில் எல்லாம் காணும் இடமெல்லாம் வயலாக இருக்கும். இப்போல்லாம் வெறும் கரம்பாக தான் இருக்குது. காரணம் விவசாயத்தில் லாபம் கிடைக்கிறன்ற ஒரே ரீசன் தான். ஸோ நான் தான் ஆசைப்பட்டு மரங்கள் வச்சு பயிர் வச்சிட்ருக்கேன் இந்த சீசன்லேயும். அதனால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருமே பார்க்குறீங்கன்னா தப்பு சொல்ல, நிறைய வியூஸ் போகுது. ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே தள்ளி விட்டு ஸ்க்ரோல் பண்ணி போகிறீங்களே கண்டு ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைபும் லைக்கு பண்ண மனமே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி பண்ணால் நான் எப்படிங்க வீடியோ போடுறது இந்த மாதிரி கண்டென்ட்ஸ்லாம். அதனால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்கள் ஃபீனிக்ஸ் அரவிந்த், விவசாய நண்பன். டாட்டா பாய் பாய்.